ஹே வணக்கம் திருவள்ளூர் மக்களே. நம்ம திருவள்ளூர் ஆயில் மில்ல இருக்கக்கூடிய சாந்தி மண்டபத்தில் ஒரு சூப்பரான பிராண்டட் எக்ஸ்போ ஒன்று போட்டிருக்காங்க. என்னடா இந்த எக்ஸ்போவில் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ ட்ரெஸ்ஸோட விலை 999ங்க. ஆமாம், என்னடா இது ட்ரெஸ் எல்லாம் கிலோ கணக்கில் விற்கிறாங்களான்னு சொல்லி நானும் சர்ப்ரைஸ் ஆகி போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது. எல்லாமே வித் டேக்ஸோடைய நிறைய சூப்பர் பிராண்டோடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே மொத்தமாக போட்டு விற்றுட்ருக்காங்க. இதில் ஜீன்ஸு, டிஷர்ட்ஸு, கிட்ஸ் வேர், லேடிஸ் வேர்னு எல்லாமே தனித்தனியாக இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டி, நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன் எடுக்கணும், அதுவும் கேஜி கணக்கில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஸ்பாட்டை ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். இது எங்கன்னா நம்ம சாந்தி மண்டபத்தில் தான் போட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வாங்கணும், நல்ல சூப்பரான ட்ரெஸ் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு போயிட்டு மொத்தமாக உங்களுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து எடை போட்டு அதை ஒரே ஒரு 999 கொடுத்து உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட போயிட்டு இந்த பர்ச்சேஸை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் காய்ஸ்.